வாழ்க்கையை எப்பொழுதுமே ஒரு நந்தவனம் மாதிரி பாருங்க, இன்பமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மரம் செடி கொடி எல்லாத்தையும் பாருங்களேன், எதுக்குமே கம்ப்ளைண்ட்ஸ் கிடையாது. இது குறைவாக இருக்குது, அது குறைவாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குன்னு எதுவுமே இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்குதில்ல. நம்ம வாழ்க்கையை ஒரு நந்தவனம் மாதிரியே பார்த்தோமா, நம்மளுடைய லைஃப் ஜேர்னி ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப இன்பமாக இருக்கும். பூச்சி செடி கொடி மரம் எல்லாமே, பூக்கள், புழுவு, குரங்கு, வெட்டுக்கிளி, மயில், என்னென்னமோ இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த வச்சு உங்கள் பிராணிகளை பாருங்கள், உங்கள் செடி கொடிங்களை பாருங்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையோட உண்மையான தத்துவம். இயற்கையோடு ஒன்றி வாழ்வது தான் வாழ்க்கைங்க. அப்படி உங்களுக்கு இயற்கையாக ஒரு காட்டு பக்கத்தில் இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பார்க்கோ இல்லை ஒரு ஃபியூ ட்ரீஸ் பக்கத்தில் இருந்தாலும் போய் பாருங்கள். ரிலாக்ஸ் யுவர் மைண்ட், என்ஜாய் யுவர் லைஃப். லைஃப் இஸ் பியூட்டிஃபுல். வாழ்க்கையை எப்பொழுதுமே ஒரு நந்தவனம் மாதிரி பாருங்கள், இன்பமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மரம் செடி கொடி எல்லாத்தையும் பாருங்களேன், எதுக்குமே கம்ப்ளைண்ட்ஸ் கிடையாது. இது குறைவாக இருக்குது, அது குறைவாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குன்னு எதுவுமே இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்குதில்ல. நம்ம வாழ்க்கையை ஒரு நந்தவனம் மாதிரியே பார்த்தோமா, நம்மளுடைய லைஃப் ஜேர்னி ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப இன்பமாக இருக்கும். பூச்சி செடி கொடி மரம் எல்லாமே, பூக்கள், புழுவு, குரங்கு, வெட்டுக்கிளி, மயில், என்னென்னமோ இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த வச்சு உங்கள் பிராணிகளை பாருங்கள், உங்கள் செடி கொடிங்களை பாருங்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையோட உண்மையான தத்துவம். இயற்கையோடு ஒன்றி வாழ்வது தான் வாழ்க்கைங்க. அப்படி உங்களுக்கு இயற்கையாக ஒரு காட்டு பக்கத்தில் இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பார்க்கோ இல்லை ஒரு ஃபியூ ட்ரீஸ் பக்கத்தில் இருந்தாலும் போய் பாருங்கள். ரிலாக்ஸ் யுவர் மைண்ட், என்ஜாய் யுவர் லைஃப். லைஃப் இஸ் பியூட்டிஃபுல்.